மாதிரி நியூராலஜி டாக்டர்ஸ் இது மாதிரி வரட்டும். ஜஸ்ட் இன்ட்ரோடக்ஷன் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன், இன்னும் சப்ஜெக்ட்டுக்கு போகல. சரிப்பா, எல்லாம் ஏற்கனவே அதனால விருது கூட பார்த்து நடத்தி சாப்பாடு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் மீட்டிங் இருக்கு 4 மணிக்கு, அதை மறந்துட்டேன். அவங்க வேற அங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆமா, நான் நேரம் போனது எனக்கு டைம் நான் பாக்குறேன் கிடைக்காது. சரி. வேலை மேல இருந்தா எல்லாம் மறந்து போகுது. அனுப்பிட்டாங்கப்பா இன்னைக்கு மைக் ஆன் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க மைக் ஆஃப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறோம். இவரு மிஸ்டர் சதீஷ்குமார் பேசுறத கேட்கணும். கை தவறுதெல்லாம் யாராவது மைக் ஆன் பண்ணிருந்தீங்கன்னா ஆஃப் பண்ணிடுங்க. தேங்க்யூ. நன்றி சார். நான் தொடரலாமா? மீட்டிங் வந்திருக்கிற பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். என் பெயர் சதீஷ்குமார். நான் திரு ஆர் நாராயணன், ரிட்டையர்டு டெப்டி கலெக்டருடைய அவருடைய மகன். நான் வந்து சென்னையில ஒரு தனியார் கம்பெனி ஒன்று நடத்திட்டு வரேன். இந்த கம்பெனி வந்து சுவாச சம்பந்தமான கருவி, சுவாச கோளாறுகள் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமான நோய்களுக்கு டாக்டர்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய கருவிகள். இந்த கருவிகளை வந்து நாங்கள் விற்பனை செய்யறோம். இது விற்பனை செய்ததுன்னா வந்து வெளிநாட்டிலேருந்து தெரிவிச்சு தரோம். இந்த மாதிரி கருவிகளை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி வந்து இது பிரச்சனை, அதனுடைய இது என்ன, அதனுடைய வீரியம் என்ன, அது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கான டயக்னோசிஸ் முறை அதுவும் வந்து நாங்கள் வச்சிருக்கோம். அதுக்கு பேர் ஸ்லீப் லேப்னு சொல்லுவோம். அதை பற்றியெல்லாம் வந்து விரிவாக உங்கள்கிட்ட இந்த செஷன்ல பேச போறேன். முதல்ல வந்து நம்ம வந்து நேர டாபிக்கு போயிடலாம். நான் வந்து என்னுடைய ப்ரெசன்டேஷனை வந்து ஷேர் பண்றேன் ஸ்கிரீன்ல. எல்லாராலையும் பார்க்க முடியுதுங்களா ஸ்கிரீனை? ஓகே, நல்லா தெரியுது, நல்லா தெரியுதுங்க, நல்லா தெரியுது. சரி, இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த டாபிக் என்ன அப்படின்னா குரட்டை. குரட்டை அப்படின்னா நிறைய பேர் வந்து ரொம்ப சாதாரணமா அதை கடந்து போயிடுறோம். குரட்டைங்கிறது வந்து ஒரு பிரச்சனையா நினைக்கிறது இல்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, குரட்டையா, அவரு நல்லா குரட்டை விட்டு தூங்கினாரு, நான் தாங்க சரியா தூங்கல, அவர் வந்து நல்லா குரட்டை போட்டு நல்லா ஜம்முன்னு தூங்கினாரு, எனக்கு வந்து நைட்டு அவர் பக்கத்துல இருந்து தூக்கமே வரல. இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சமூக பிரச்சனையா தான் நம்ம பார்க்கிறோம். குரட்டை வந்து எதனால ஏற்படுது? அது வந்து ஒரு வெறும் சமூக பிரச்சனை தானா, இல்ல அதுல வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? குரட்டையினால ஏதாவது வந்து நமக்கு வேற ஏதாவது நோய்கள் வருமா அப்படின்லாம் நம்ம கேட்டோம்னா, ஆமா, உண்மைதான். குரட்டை வந்து ஒரு ஆரோக்கியமான தூக்கம் கிடையாது. குரட்டை விட்டு தூங்குறாங்கன்னா தூங்குறதே இல்லைன்றதுதான் உண்மை. பல வருடங்களாக அவங்க சரியா தூங்கல அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அதை பல பேர் வந்து உணர்றது இல்லை. அது வந்து அது தவிர பாத்தீங்கன்னா குரட்டையினால வந்து பல வேற வியாதிகள், மற்ற பிரச்சனைகள் வரக்கூடும். அது மாதிரி என்னென்னலாம் வருது, இது மாதிரி இதெல்லாம் வந்து தான் நம்ம வந்து இன்னைக்கு இந்த செஷன்ல வந்து கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஓகே, அதுதான் நான் வந்து டாபிக்கோட இதா எடுத்துட்டு இருக்கேன். குரட்டையால் ஏற்படும் தீங்குகளும் தீர்வுகளும். சரிங்களா?
சரி, குரட்டை ஏற்படுவது எதனால்? இது வந்து கொஸ்டின் நம்பர் 1. அடுத்து, குரட்டை வெறும் சமூக பிரச்சனை மட்டும்தானா? அதனால் உடலுக்கு தீங்கு ஏற்படுமா? என்ன மாதிரியான தீங்குகள் ஏற்படும்? அப்புறம் குரட்டை வந்து உயிருக்கு ஆபத்தானதா? இதற்கு சரியான தீர்வு தான் என்ன? இத பத்தி தான் நம்ம விரிவா பேச போறோம். இப்போ வந்து குரட்டை ஏற்படுவது எதனால் அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். சார், மைக் யாரோ மியூட் பண்ணாம வச்சிருக்காங்க. ஓகே, நான் கண்டினியூ பண்றேன். குரட்டை ஏற்படுறது எதனால அப்படிங்கிறதுனா, இப்போ நாக்குடைய அடிப்பகுதி, நம்முடைய நாக்குடைய அடிப்பகுதி பாத்தீங்கன்னா உள்நாக்குன்னு இருக்கும் எல்லாருக்குமே. அந்த அடிப்பகுதி வந்து சில பேருக்கு வந்து பேஸ் ஆஃப் த டங், அது வந்து கொஞ்சம் வந்து தடிமனா இருக்கலாம். அந்த இடத்துல வந்து நிறைய வந்து அந்த திசுக்கள் வந்து நிறைய வளர்ச்சிகள் வந்து அதிகமா இருக்கலாம். அந்த மாதிரி வளர்ச்சி ஏற்படுறவங்களுக்கு வந்து சுவாச பாதை வந்து சரியா இருக்காது, சரி மூடிடும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, காற்று உள்ள போகும்போது அது வந்து என்ன பண்ணும், அந்த செவுறுகள்ல மோதி ஒரு அதிர்வலையை உண்டாகும். அந்த அதிர்வலை தான் வந்து குரட்டைன்னு சொல்றோம். அதனால ஏற்படும் போதுதான் வந்து குரட்டை ஏற்படுது, இல்லைன்னா மூச்சு திணறல் ஏற்படுது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, படுத்த ஒரு சில நொடிகள்லயே வந்து உடனடியா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. தூங்குறாங்கன்னா என்னன்னா, சப்கான்சியஸ் மைண்ட்ல தூங்குவாங்க. ஆனா அவங்க வந்து நாக்கு மேலெண்ணத்துல போய் ஒட்டிடும். அதனால வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அவங்களுடைய மூச்சு பாதை, சுவாச பாதை இருக்கு இல்லையா, இந்த இடம், அந்த சுவாச பாதை வந்து க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். அது சுருங்க ஆரம்பிச்சிடும். அது சுருங்க ஆரம்பிச்ச உடனே காற்று உள்ள போகும்போது சிரமப்படும். எப்படி புல்லாங்குழல வந்து மூச்சை வந்து இது பண்ணி விடும்போது அது வந்து ஒரு இசையா மாறி வருது இல்லையா, அது மாதிரி சின்ன ஒரு கேப்ல வந்து அந்த மூச்சு போகும்போது, அந்த காற்று உள்ள போகும்போது அது வந்து அதிகமான பிரஷருக்கு உண்டாகுது. அதனால ஏற்படுறதுனா சத்தம் தான் வந்து குரட்டையா மாறுது. இந்த குரட்டையோட அளவு ஒவ்வொருத்தருக்கும் மாறும். சில பேருக்கு வந்து சில பேர் சொல்லுவாங்க, காட்டுல ஜங்கிள்குள்ள இருந்த மாதிரி இருந்துச்சு, பெரிய என்னென்னவோ சத்தம்லாம் வருது, மிருகங்களோட சத்தம்லாம் வருது நீங்க படுக்கும்போது அப்படின்லாம் வந்து நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கோம். அப்புறம் பெரும்பாலும் வந்து குரட்டைக்கான காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உடல் எடை அதிகமா இருக்கிறது தான் வந்து பெரும்பாலான குரட்டை பிரச்சனைக்கு காரணமா இருக்கு. அதுக்காக வந்து ஒருத்தர் வந்து ஒபீஸா இருக்கிறனால இல்ல ஓவர் வெயிட்டா இருக்கிறனால மட்டும்தான் குரட்டை வருதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது மட்டுமே இல்லை. ஆனா பெரும்பாலானவங்களுக்கு வந்து குரட்டை வந்து வரதுக்கான காரணம் அதிகப்படியான அவங்களுடைய உடல் எடை தான். சில பேருக்கு வந்து கழுத்து, கன்னப்பகுதி, அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து சதப்பற்றோட நல்லா ஆள் பாத்தீங்கன்னா பப்ளியா இருப்பாங்க, நல்லா வந்து முகம் வந்து நல்லா இதா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து குரட்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த கன்னப்பகுதியில இருக்கிற அந்த சதப்பற்றுகள் அதிகமா இருக்கும்போது அது என்ன பண்ணும்னா, ஏர்வே உள்ள இருக்கக்கூடிய மூச்சு குழாய்க்கு போகக்கூடிய அந்த பாதையை வந்து அது போய் ப்ரெஸ் பண்ணி அடைக்கிறதுக்காக பார்க்கும். அப்படி அந்த மாதிரி ஏற்படும் போது அவங்களுக்கு குரட்டை அதிகமா ஏற்படும். அப்புறம் குரட்டைக்கு இன்னொரு முக்கியமான காரணம் மன உளைச்சல். நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுது. இன்னைக்கு வந்து நம்ம வந்து முன்ன மாதிரியான காலங்கள் இல்லை. முன்ன மாதிரி காலங்கள்ல வந்து குடும்பத்துல குடும்ப தலைவர் ஒருவர் தான் வந்து உத்தியோகத்துக்கு போவாரு, சம்பாதிப்பாரு, மனைவி வீட்டுல தான் இருப்பாங்க, சமைப்பாங்க, இது பண்ணுவாங்க. இன்னைக்கு வந்து பொருளாதார நிலைமை வந்து மாறி போச்சு. அதனால பணம் ஈட்டுறதுக்காக நம்ம எல்லாருமே ஓட ஆரம்பிச்சிடுறோம். இந்த மாதிரியான ஒரு சமூகத்துல நாம இருக்கும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். அதிகப்படியான பொருள் தேவை இருக்கு. எதெல்லாம் நம்ம அந்த காலத்துல வந்து லக்ஸுரின்னு நினைச்சோமோ அதெல்லாம் இன்னைக்கு வந்து அவசியம்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு காரா, பைக்கா, இல்ல சைக்கிளா, எதுவா இருந்தாலும் ஒரு வீட்டுல பாத்தீங்கன்னா 2 3 வச்சிருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒண்ணு வச்சிருக்காரு, மனைவி ஒண்ணு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பல பேர் இது மாதிரி யூஸ் பண்றாங்க. இது வந்து தேவையற்ற செலவுங்கிறது மட்டும் இல்ல, அதை தேடி போகும்போது அதுக்கான பொருளீட்டலுக்காக போகும்போது நமக்கு என்ன ஆகுது, வேலைகள் அதிகமாகுது. அப்போ வந்து நம்மளுக்கு என்ன ஆகுது, வேலையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது. அந்த மன உளைச்சல் வந்து அதிகமாகும் போது நம்மளுடைய உள்ள வந்து இந்த சுவாச பாதையில இருக்கக்கூடிய அந்த திசுக்கள்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து இலக ஆரம்பிச்சிடும். மன உளைச்சல் ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா வந்து எல்லா நர்வ்ஸும் ரிலாக்ஸ் ஆகும். அது போய் என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த மாதிரி நர்வு ரிலாக்ஸ் ஆகும்போது அது வந்து லூசன் ஆகும்போது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி குரட்டையான பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும்.
இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னா மது பழக்கம். நிறைய பேர் வந்து ஆல்கஹாலிசம் இஸ் வந்து ஆல்கஹாலிசம் சாப்பிடும் முதல்ல மது அருந்தது என்ன பண்ணுது, நம்ம நரம்பை வந்து ரிலாக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். நரம்பு ரிலாக்ஸ் ஆனாலும் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடங்கள்லாம் வந்து அந்த திசுக்கள்லாம் வந்து வேகமா போய் பாதையை போய் மூட ஆரம்பிச்சு. அதே மாதிரி புகைப்பழக்கம், நாள்பட்ட புகைப்பழக்கம் வச்சிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா சிஓபிடியான வியாதிகள் போன்ற பல வியாதிகள் வரலாம். பிளஸ் வந்து குரட்டை வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். இது தவிர பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து உடல் ஒபிசிட்டி வர்றதுக்கு முக்கியமான காரணமே உடல் உழைப்பின்மை தான். அப்புறமா நேரத்துக்கு சாப்பிடுறது இல்லை, கண்ட நேரத்துல சாப்பிடுறது. காலையில டிஃபனையே வந்து 11 மணிக்கு சாப்பிட்றவங்க இருக்காங்க நிறைய பேர். இதெல்லாம் வந்து தவறான ஒரு பழக்கங்கள். அதை வந்து நம்ம வந்து நேர்படுத்திக்கணும். அதே மாதிரி எளிய நடைப்பயிற்சி கூட யாரும் செய்யறது இல்லை. பெரும்பாலானவங்க பாத்தீங்கன்னா எனக்கு நேரம் நடக்கிறதுக்கே டைம் இல்லைங்க, எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்றத பாக்குறோம். நேரத்தை வந்து நேரம் நமக்காக இது வெயிட் பண்ணாது, நம்ம தான் உண்டாக்கிக்கணும். ஆனா இந்த மாதிரி ஒரு சின்ன எளிய பயிற்சிகள், உடற்பயிற்சி எதுவுமே இல்லாதவங்க வந்து இருக்கிறவங்க இந்த மாதிரி இருந்ததுன்னா அப்போ வந்து அவங்களுக்கு வந்து குரட்டை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த படத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரியும். இது பாருங்க, இதுல 2 படம் இருக்கு. ஒண்ணு ஓப்பன் ஏர்வே, அதாவது ஒரு ஆரோக்கியமான மனிதர் தூங்கும் போது பாருங்க அவருடைய நாக்குடைய அடிப்பகுதி இந்த இடத்தை பாத்தீங்கன்னா பாருங்க இந்த ஏர்வே வந்து நல்லா ஓப்பன் ஆயிடும். இது வந்து எந்த அப்ஸ்ட்ரக்ஷனும் ஆகல, நான் அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வே. இப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து மூச்சு வந்து நல்லா உள்ள போயிட்டு வரும். அவங்களால வந்து சுவாசம் வந்து சீரா இருக்கும். சீரான சுவாசம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து எந்த தொல்லையும் இருக்காது. அவங்களால வந்து ஆரோக்கியமாக தூங்க முடியும். அதே நபர் இங்க பாருங்க, இவருக்கு அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வே என்ன ஆயிடுச்சு, இந்த இடம் பாருங்க க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து நாக்குடைய அடிப்பகுதி வந்து அந்த இடத்துல போய் அழுத்தப்பட்டு அந்த இடத்துல வந்து சுவாச பாதையை மூடுது. இந்த மாதிரி மூடினவங்களுக்கு தான் வந்து குரட்டை வந்து அதிகமா ஏற்படுது. அதுக்காக தான் இந்த பிக்சரை காமிச்சோம். அதாவது நான் அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வே, அப்ஸ்ட்ரக்டட் ஏர்வே, இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசங்கள் நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும். சுவாச பாதை நல்லாக திறந்திருக்கும் போது மூச்சு வந்து சீரா உள்ள போயிட்டு வரும். அதே சமயத்துல இந்த இடத்துல சுவாச பாதை அடைபட்டு இப்ப என்ன ஆகுது அப்படின்னா காற்று உள்ள போறது பாருங்க, இந்த பிக்சரே போட்டுட்டோம். ஏர்வே இது மாதிரி இது வந்து நுரையீரலுக்கு போகக்கூடிய இடத்துல பாருங்க இந்த இடத்துல தடை ஏற்படும். இந்த மாதிரி தடை ஏற்படாம இருக்கணும். குரட்டை ஒரு சமூக பிரச்சனையா அப்படின்னு இப்ப கேட்டீங்கன்னா நிறைய பேர் அது சமூக பிரச்சனை தான் நினைச்சிட்டு இருக்கோம். நம்மளுக்கு என்ன அப்படின்னா இப்ப பாத்தீங்கன்னா பஸ்ல டிராவல் பண்றோம், இல்ல ட்ரெயின்ல போறோம், பர்த்ல படுத்திருக்கோம். பல பேர் வந்து என்ன சார் இப்படி உரட்ட விடுறீங்க, எப்படி சார் நாங்கெல்லாம் தூங்குறதுன்னு நம்ம கிட்ட கேட்டவங்க எல்லாம் இருக்கலாம். இது மாதிரி பல பேருக்கு அனுபவம் இருக்கு. இது வந்து ஒரு நம்ம வந்து ஒரு அவமானமாவும், இது என்னடா இது நம்மளால வந்து தூங்கலன்னு நம்மளுக்கே ஒரு நம்ம மேல ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாக்குறதுக்கு, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உண்டாக்குறதுக்கு குரட்ட ஒரு காரணமா இருக்கும். அதனால இதை சமூக பிரச்சனை நினைக்கிறேன். ஆனா வெறும் சமூக பிரச்சனை மட்டுமா அப்படின்னா அது உண்மை இல்லை. நம்மள பலருக்கு நம்ம எப்படி தூங்குறோம்னே தெரிஞ்சிருக்கிறதுக்கு நியாயம் இல்லை. ஏன்னா பக்கத்துல இருக்கிறவங்க சொல்லிதான் நம்மளுக்கு தெரியும். நம்ம கொரட்டை நிறைய பேர் சில பேர் ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் கொரட்டையெல்லாம் விட மாட்டேங்க, நான் வந்து அமைதியா தூங்குவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சண்டையெல்லாம் போடுவாரு. ஆனா அவர் விடுற கொரட்டை வந்து அவர் பக்கத்துல உட்காந்து இருக்கிற அவர் ரூம்மேட்டுக்கோ இல்ல அவங்க மனைவிக்கோ அவங்க கூட படுக்கிற பிள்ளைகளுக்கோ அவங்களுக்கு தான் தெரியும் நீங்க எந்த அளவுக்கு கொரட்டை விடுறீங்க, உங்களுடைய இது இருக்குன்னு. அதுவும் சில பேருக்கு வந்து ரூம்குள்ள பூட்டின ரூம்ல இருந்து இருந்தா வெளியில கேட்கற அளவுக்கு வந்து அவங்களுடைய குரட்டையோட அளவு இருக்கு. இந்த மாதிரியான குரட்டையை வந்து ஹீராயிக் ஸ்னோரிங் சொல்லுவாங்க. அதனால வந்து நம்ம வந்து குரட்டையை வெறும் சமூக பிரச்சனையா மட்டுமே பார்க்க கூடாது. அது நம்ம வந்து பல விதமான உடம்பு பிரச்சனைக்கு கொண்டு செல்லுங்கிறத வந்து நம்ம வந்து கண்டிப்பா உணரணும். அது விழிப்புணர்வுக்காக தான் இன்னைக்கு வந்து இந்த செஷனே நான் சொல்றேன். அவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா அவர் நல்லா குரட்டை விட்டு தூங்கினான்ற பதத்தை நம்ம வந்து ரொம்ப சாதாரணமா யூஸ் பண்றோம். அது வந்து ஒரு உடல் குறைபாடுங்கிறத வந்து
யாருமே உணர்றது இல்லை. இது வந்து குரட்டையில பொதுவா வந்து பொதுப்படையா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பேச்சு. சரி, இத வந்து டிடக்ஷன்லாம் எப்படி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்லம்பட்டி ஸ்கோர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பொதுவா பாத்தீங்கன்னா காது மூக்கு தொண்டை நிபுணர்கள்ட்ட போனீங்கன்னா இந்த மாதிரியான படங்களை பார்க்கலாம். இது என்ன அப்படின்னா நம்ம சாஃப்ட் பேலட், விஷுவலைசேஷன் ஆஃப் சாஃப்ட் பேலட். சாஃப்ட் பேலட்ங்கிறது பாருங்க இந்த நாக்குடைய அடிப்பகுதி. இது உங்களால பார்க்க முடியுதா? கிடைக்கலையா? ஒவ்வொரு தரையும் அவஸ்தை தான். ஒவ்வொரு தரையும் இப்ப மட்டும் இல்ல, அப்ப இருந்து அந்த காலத்துல இருந்து அவஸ்தை தான். ஒவ்வொரு அப்படி போட முடியாது. அப்படி போட முடியாது. நம்ம சிபிசி க்ளோஸ் ஆயிடுச்சு. உடம்புல இந்த கவுண்ட் அதிகம் வச்சு இருந்தாலும். பாலாசிங் மைக் ஆஃப் பண்ணுங்க. பாலாசிங் நான் தொடர்றேன். இப்ப பாத்தீங்கன்னா இதுல 4 படங்கள் இருக்கு. பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ் 1ல என்ன காமிக்கிறாங்க பாத்தீங்கன்னா இந்த நாக்குடைய உட்பகுதி பாத்தீங்கன்னா இதுல வந்து நல்லா தெரியுது. அந்த உட்பகுதி வந்து கண்ணுக்கு தெரியுது, விஷுவலா பார்க்க முடியுது. 2வது படத்துல ஓரளவுக்கு அந்த இது தெரியுது, கொஞ்சம் மறைஞ்சிருக்கு, நாக்கு போய் வந்து அந்த இடத்துல டச் ஆகிற மாதிரி இருக்கு. 3வது படத்துல அது வந்து ரொம்ப பார்ஷியலா தான் தெரியுது, ரொம்ப ரொம்ப குறைவா தான் தெரியுது. 4வது பகுதியில சுத்தமாவே அந்த உள்பகுதி அடிப்பகுதி தெரியவே இல்லை, மொத்தமா மூடி இருக்கு. ஸோ இதை வச்சு பார்த்தாலே ஒருத்தருடைய நாக்க ஓபன் பண்ணி ஆன்னு காட்ட சொல்லும் போது உள்ள டார்கெட் பார்த்தாலே ஒரு டாக்டரால வந்து சுலபமா கண்டுபிடிச்சிட முடியும் இவருக்கு புரட்டை வருமா வராதா அப்படின்னு. ஏன்னா அந்த உள்பகுதி வந்து இப்படி மொத்தமா மூடி இருந்ததுன்னா அவருக்கு வந்து சிவியர் மூச்சு திணறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இது வந்து மல்லம்பட்டி ஸ்கோர்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இதை வந்து இஎன்டி டாக்டர்ஸ்ட போனீங்கன்னா அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை பார்க்கறதுக்கு வந்து இதுக்கு வந்து ஸ்லீப் எண்டோஸ்கோப்னு இருக்கு. அந்த மாதிரி அதுக்கு பேர் டைஸ்ன்னு சொல்லுவாங்க, ட்ரக் இன்டியூஸ்டு ஸ்லீப் எண்டோஸ்கோப். இந்த டைஸ்ங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு கருவி. அதை எண்டோஸ்கோப்ங்கிறது வந்து உள்ளீட்டு கருவி. அதை வந்து உள்ள செலுத்தி அவங்களுக்கு அனஸ்தடைஸ் பண்ணி அவங்கள மயக்கமடைய செஞ்சு அவங்க மூச்சு விடும்போது அவங்களுடைய இது வந்து எந்த அளவுக்கு ஏர்வே வந்து எந்த அளவுக்கு மூடுது, அவருக்கு மூச்சு திணறல் எந்த அளவுக்கு ஏற்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான இது இருக்கு. இப்பெல்லாம் வந்து மாடர்ன் மெத்தட்ஸ் இருக்கிறதுனால ரொம்ப சுலபமா அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து பொதுவா பாத்தீங்கன்னா காது மூக்கு தொண்டை நிபுணர்கள் வந்து இந்த மாதிரியான செட்டப் வச்சிருப்பாங்க. அவங்க வந்து இப்போ போனீங்கன்னா இந்த மல்லம்பட்டி ஸ்கோர் வச்சு ஓரளவுக்கு வந்து இந்த குரட்டையை பத்தி அவங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்கு, எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குங்கிறத கண்டுபிடிக்கலாம். சரி, குரட்டையினால என்ன தீங்கு? குரட்டை தானே சார் விடுறோம், அதனால போய் என்ன சார் பிரச்சனை? நல்லா தான் சார் தூங்கினேன், எனக்கு என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, உறக்கத்தில் ஏற்படும் குரட்டை சுவாச பாதையில் அடைப்பு ஏற்பட்டு உடலுக்கு செல்லும் ஆக்சிஜன், அதாவது பிராணவாயு. பிராணவாயுன்னு ஏன் சொல்றோம்? பிராணன்னாலே உயிர், ஆக்சிஜன் நம்மளுக்கு மிக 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 அவசியம். அப்போ ஆக்சிஜனுடைய அளவு உடம்புல குறையுது அப்படின்னா நம்மளுக்கு என்ன நடக்குது? சுவாசம் எடுத்துக்கும் போது நம்ம உடம்புக்கு வந்து ஆக்சிஜன் டிஸ்ட்ரிபியூட் ஆகும். அந்த ஆக்சிஜன் டிஸ்ட்ரிபியூட் ஆகணும் அப்படின்னா அது சீரான வகையில் டிஸ்ட்ரிபியூட் ஆகணும். அப்பதான் அவங்க வந்து நல்ல தூக்கம் அவருக்கு கிடைக்கும். இல்ல அப்படின்னா அவரால் வந்து சரியா தூங்க முடியாது. ஏன்னா ஆக்சிஜன் நுரையீரலுக்கு போகல அப்படின்னா மூளைக்கும் போகாது, மூளை பகுதிக்கு பிரெயினுக்கும் போகாது. அப்போ வந்து மூளை வந்து ரொம்ப சோர்வடைஞ்சிடும். அப்போ மூளை சோர்வடைஞ்சதுன்னா அவங்களுக்கு தூக்கம் சரியா கிடைக்கிறது இல்லை, புரண்டு படுக்கிறாங்க, அவங்களால வந்து சரியா தூங்க முடியறது இல்லை, தொண்டை காஞ்சிடுது சீக்கிரம், அடிக்கடி தண்ணி குடிக்க எழுறாங்க, அவங்களுக்கு வந்து அதிகப்படியான குரட்டை ஏற்படுது, ஆக்சிஜன் அளவு வந்து ரொம்ப குறையுது. பெரும்பாலும் ஆக்சிஜன் குறையிறது தான் வந்து ஸ்ட்ரோக் அப்படிங்கிற பிரச்சனை வர்றதுக்கு காரணம். நிறைய பேருக்கு வந்து தூங்கும் போதுதான் ஸ்ட்ரோக் ஏற்படுது. உறக்கத்துல ஸ்ட்ரோக் ஏற்பட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க கை கால் விளங்காம போறதோ, இல்ல பேச்சு போறதோ, இல்ல வேற வகையில ஏதாவது இதா இருக்கும். இப்ப இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஆக்சிஜன், பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் போகாம இருக்கிறது. பிரெயினுக்கு ஏன் ஆக்சிஜன் போல? நம்ம சுவாச பாதையில அடைப்பு ஏற்பட்டா பிரெயினுக்கும் ஆக்சிஜன் போறது குறையுது.
அந்த மாதிரி வரும்போது நிறைய பேருக்கு வந்து குரட்டை விடுபவர்களுக்கு ஸ்ட்ரோக் வரதுக்கான முக்கிய காரணி இது. இதை வந்து கண்டிப்பா எல்லாரும் மறக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து கண்கெட்டு சூரிய நமஸ்காரம் பண்றாங்க, தெரியறது இல்ல. குரட்டைய பத்தி இக்னோர் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு பல காலத்துக்கு இருக்காங்க. அதுவே அவங்கள வந்து ஸ்ட்ரோக்லயோ மற்ற விஷயங்களுக்கோ கொண்டு போயிடும். அதே மாதிரி குரட்டை விடுபவர்களுக்கு சர்க்கரை இருந்ததுன்னா, ஒருவேளை சர்க்கரை நோய் டயபெட்டிஸ் இருந்ததுன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி இருந்தா அவங்களுக்கு சர்க்கரை நோய் மாத்திரை மருந்து கொடுத்தா கூட கட்டுப்பாட்டுக்கு சரியா வராது. ஏன்னா உடல்ல ஆக்சிஜன் அளவு குறையும் போது இந்த பிரச்சனை எல்லாம் வந்து தீராது. ஆணி வேர் முதல்ல எதை ட்ரீட் பண்ணுமோ அதை ட்ரீட் பண்ணாம சர்க்கரைக்கு மருந்து உட்கொள்வதன் மூலமா இதை வந்து கண்டிப்பாக குறைப்பது முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கு ரத்த கொதிப்பு, ஹைப்பர் டென்ஷன், பிபி, பிளட் ப்ரெஷர்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அது கட்டுப்பாட்டுக்கே வராம இருக்கும். நிறைய பேர் வந்து சார் நான் வந்து பிபி மாத்திரை டெய்லி சாப்பிட்றேன் சார், அப்பவும் எனக்கு பிபி 160 இருக்கு சார், 180 இருக்கு சார் அப்படிங்கிறாங்க. அது வந்து அவங்க ஒருவேளை வந்து இந்த மாதிரி குரட்டை விட்டு தூங்குறவங்களா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து அது வந்து கட்டுப்பாட்டுக்கு வராது. நிறைய பேருக்கு வந்து இந்த குரட்டையை இதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தவங்களுக்கு இந்த மாதிரி பிபி, சர்க்கரை இந்த மாதிரி நோய்கள்லாம் வந்து கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கிறதுக்கான பல பல கிளினிக்கல் பேப்பர்ஸ், பல வந்து அமெரிக்கன் அகாடமி ஆஃப் ஸ்லீப் மெடிசின்ஸ் வந்து நிறைய பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து தூக்கம் வந்து ரொம்ப ரொம்ப மிக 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 முக்கியமானது. அந்த தூக்கம் வந்து ஆரோக்கியமான தூக்கம் இருக்கணும், குரட்டை இல்லாத தூக்கமா இருக்கணும்ன்றதுதான் இதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம். அதே மாதிரி ஆக்சிஜன் வந்து ஒரு இடத்துல வந்து எப்பவுமே ஆக்சிஜன் அளவு குறையும் போது ஒரு குறிப்பிட்ட செல்கள்ல வந்து ஆக்சிஜன் சேராம இருக்கும்போது அந்த இடம் வந்து கேன்சர் கட்டிகளா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து கேன்சர் நோய் வர்றதுக்கும் ஆக்சிஜன் குறைபாடுகள் காரணம். ஆக்சிஜன் குறைபாடு குரட்டையினால ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால கேன்சர் கட்டிகள் உருவாகிறதுக்கும் இது ஒரு காரணியா இருக்குது. அப்புறம் வாகன விபத்து, ஃபிராக்ஷன் ஆஃப் எ செகண்ட் எத்தனை லட்சக்கணக்கான ஆக்சிடென்ட்ஸ் நம்ம பார்க்கறோம். எவ்வளவு நம்ம டிவியில பாக்குறோம், நிறைய இடத்துல பாக்குறோம், சிசிடிவி கேமரால கேப்சர் பண்ணி போடுறாங்க. என்ன பயங்கரமா இருக்கு. அந்த மாதிரி விபத்துக்கள்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னா, அவங்க பெரும்பாலான பாத்தீங்கன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் மதுவா இருக்கலாம். மது குடிச்சிட்டு வாகனம் ஓட்டியிருப்பாங்க. இன்னொரு முக்கியமான காரணம் அப்படின்னா இந்த குரட்டையோட அவங்க தூங்கி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து பகல்லையும் வந்து சோர்வும் தூக்கமும் வரும். அது மாதிரி தூக்கம் வந்ததுன்னா ஒரு நிமிஷம் வந்து அவங்க கண்ணாசம் தூங்கிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்? பெரிய விபத்து ஏற்படும். பஸ் ஓட்டுறவங்க, இல்ல விமானம் ஓட்டுறவங்க, இல்ல கார் மாதிரி ஓட்டுறவங்க, பைக் ஓட்டுறவங்க, யாருக்குமே அது வந்து மிக மிக பெரிய ஆபத்து. வாகன விபத்துகள் பெரும்பாலும் நடக்கிறது. நம்ம நாட்டுல வந்து ரெகுலேட்டரி அத்தாரிட்டிஸ் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து இது மாதிரி விஷயங்கள்ல வந்து கவனம் செலுத்துறதே இல்லை. நம்ம நாடு வந்து இனிமே தான் இது மாதிரியான விஷயங்களை நோக்கி போகணும். ஏன்னா இதுக்கெல்லாம் விழிப்புணர்வு நம்ம நாட்டுல ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாம் போனீங்கன்னா ஸ்லீப் அப்னியா இருக்கு, இந்த மாதிரி குரட்டை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்களான்னு தெரிஞ்சு அதுக்கான சர்டிபிகேஷன் இருந்தா தான் அவங்களுக்கு வாகனம் ஓட்டுறதுக்கான லைசன்ஸ் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா அந்த லைசன்ஸ் வந்து கொடுக்கப்பட மாட்டாது. இந்த மாதிரி ரெகுலேட்டரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். ஆனா இது வரைக்கும் இது மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் இந்தியாவில வரல. அப்புறம் சிஓபிடின்றது கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். குரட்டையுடைய ஆரம்பம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பின்னாடி மூச்சு திணறல, நம்மளோட நுரையீரல்ல வந்து பலவிதமான நோய்கள் உண்டாக்குறதுக்கும் காரணமாகும். சிஓபிடிங்கிறது வந்து அது மாதிரியான ஒரு நோய், கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். இது வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் ஸ்மோக்கிங் பண்றவங்களுக்கு சிஓபிடி வருது. குரட்டைக்கு வந்து இப்போ ரொம்ப ப்ரொலாங்கா குரட்டை விட்டு தூங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிஓபிடி நோய் வர்றதுக்கான இருக்கும். அதே மாதிரி ஆஸ்மாங்கிறது வந்து ஒரு அலர்ஜிக்கான நோய், தூசினால ஏற்படுது. ஆனாலும் குரட்டை விட்டு தூங்குறவங்களுக்கு ஆஸ்மா, அலர்ஜி இதெல்லாம் வந்து ஒவ்வாமை நோயெல்லாம் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அதிகம். அதனால வந்து குரட்டை ஆரோக்கியமானது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம், பகலில் சோர்வு. ராத்திரியெல்லாம் வந்து குரட்டை விட்டு தூங்கினீங்க அப்படின்னா அப்போ காலையில வந்து உங்களுக்கு சோர்வு இருக்கும். ஏன்னா ராத்திரி நீங்க சரியா தூங்கலைங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மை. அதை நம்ம உணரணும்.
அப்போ வந்து பகல்ல சோர்வு ஏற்படும். அதனால என்ன ஆகும், தேவையில்லாத தலைவலி வரும். அப்ப யாராவது கேட்டாங்கன்னா எரிஞ்சு விடுவோம். இரிட்டபிள் பவல்ஸ் அது நார்மலாவே இருக்கும். ஏன்னா சரியான தூக்கம், தூக்கமின்மை வந்து ஒரு மிக மிக மோசமான விஷயம். 8 மணி நேர தூக்கம் வந்து மனிதனுக்கு மிக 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 அவசியம். ஆனா வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்றோம், ராத்திரி 12 மணி வரைக்கும் 1 மணி வரைக்கும் செல்போன் பார்த்துட்டு இருக்கோம், இல்லைன்னா டிவி பார்க்குறோம், மற்ற விஷயம் பார்க்குறோம், சீரியல் பார்க்குறோம். அப்புறம் வந்து லேட்டா சாப்பிடுறோம், 10:30 மணி 11 மணிக்கு சாப்பிடுறோம். அப்ப எப்படி வந்து சரியான தூக்கம் வரும், ஜீரண உறுப்புகள் எப்படி வேலை செய்யும்? இது மாதிரியான பழக்க வழக்கங்கள் வந்து மாற்றிக்கணும். 8 மணி 7:30 மணிக்குள்ளெல்லாம் வந்து இரவு வந்து டின்னரை முடிச்சிடுறது வந்து மிக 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 ஆரோக்கியமான விஷயம். அதை பல பேர் உணர்றது. அதே மாதிரி தூக்கத்துக்கும் எந்த நேரத்துல தூங்குறதுங்கிறது வந்து 10 மணி அதிகபட்சம், அதுதான் பெட் டைம். அதுக்கப்புறமா வந்து முடிச்சிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் பண்றாங்க. வாட்ஸ்அப் பாக்குறது, ஃபேஸ்புக் பாக்குறது, அதுக்கான நேரம் வந்து இல்ல. அதெல்லாம் வந்து இது பண்றோம். இதை தவிர குரட்டையோட தூங்கும் போது இன்னும் சோர்வுகள், இதெல்லாம் குரட்டையோட விளைவு தான். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி குரட்டை விட்டு தூங்குறவங்களுக்கு ஆக்சிஜன் உடம்புல குறைபாடு ஏற்படுறதுனால சீக்கிரமே வந்து சிறுநீரகம் செயலிழந்து போறது, இதுவும் ஒரு முக்கிய காரணியாகும். இதெல்லாம் வந்து குரட்டையால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய தீங்கு. சரி, குரட்டை அப்படின்னா சரி, நான் குரட்டை விட்டு தூங்குறேன் சார், எனக்கு வந்து பயங்கர இது இருக்கு சார், எனக்கு வந்து பகல்ல சோர்வு இருக்கு, நீங்க சொல்லக்கூடிய எல்லா சிம்டம்ஸும் இருக்குது, எல்லா பிரச்சனைகளும் இருக்கு அப்படின்னா, நான் இப்போ வந்து இதை வந்து எப்படி சார் வந்து இது பண்றது, இதுக்கு இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல நம்ம குரட்டை விடுறோங்கிறதே வந்து நம்மளுடைய பெட் பார்ட்னர்ஸ், நம்மளோட அருகில் உறங்கும் பொருளுக்கு தான் தெரியும். அவங்கள வச்சுதான் நீங்க வந்து ஆரோக்கியமா தூங்குறீங்களா இல்லையாங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அது ஒண்ணு. இரண்டாவது விஷயம், இதை எப்படி அளவிடுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்காக வந்து இப்பெல்லாம் வந்து மாடர்ன் சயின்ஸ்ல வந்து நிறைய கருவிகள்லாம் வந்துருக்கு. இது வந்து ஸ்லீப் ஸ்டடி எக்யூப்மெண்ட் பேர். இது மாதிரி ஒரு பெல்ட் இருக்கும், அதுல வந்து ஒரு சின்ன மெஷின் இருக்கும், ஒரு டிவி ரிமோட் சைஸ்ல இருக்கும். அதுல வந்து இந்த ஒயர், இந்த ப்ரோப்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி போட்டு இந்த மூக்குல இந்த மாதிரி கேனுலா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன டியூப் மாதிரி வச்சு நீங்க மூச்சு விடும்போது அது வந்து உங்களுடைய மூச்சு அளவு எப்படி இருக்கு, உங்களுடைய இது எப்படி இருக்கு, ஏர்வேல வந்து அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்படுதா, இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டறியறதுக்காக இப்போ வந்திருக்கக்கூடிய இது ஒரு டெக்னாலஜி. இதுக்கு பேர் ஸ்லீப் ஸ்டடின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பாலிசோம்னோகிராஃபின்னு சொல்லுவாங்க. ஸ்லீப் ஸ்டடி அல்லது பாலிசோம்னோகிராஃபி, பிஎஸ்ஜி. இந்த கருவியை வச்சுதான் குரட்டையோட அளவு வந்து எந்த அளவுக்கு இருக்கு, எந்த இன்டென்சிவ், எவ்வளவு இன்டென்சிவா இருக்கு, இது வந்து உங்களுக்கு ஆபத்தா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இந்த கருவியை வந்து இந்த மாதிரிதான் நம்ம பார்த்தோம் இல்லையா, முன்ன பார்த்த பிக்சர்ல பார்த்தோம் இல்லையா, இது மாதிரிதான் உடல்ல இணைச்சு மூக்குல வந்து ஒரு டியூப் வச்சிருப்போம், வச்சு இது பண்ணுவோம். அதே தவிர விரல்ல வந்து பல்ஸ் ஆக்சிமீட்டர், இந்த நம்ம ஆக்சிஜன் எல்லாம் போனா விரல்ல வச்சு பாக்குறாங்க இல்லையா, அது மாதிரி அதுலயும் வந்து ஆக்சிஜன் அளவை உள்ளீடு பண்றதுக்கு அதுலயே வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அதெல்லாம் வந்து அது ஹார்ட் ரேட்டு, ஆக்சிஜன் ரெண்டையுமே வந்து கணக்கீடு பண்ணும். ஸோ சுவாசம், இருதய துடிப்புலாம் எப்படி இருக்கு, என்னென்ன மாற்றம் நிகழுது உறங்கும் போது அப்படிங்கிறது. அப்புறம் எத்தனை முறை புரண்டு படுக்கிறீங்க, பொசிஷன்ஸ், இதை பத்தியும் வந்து இந்த அந்த சிறிய கருவி வந்து ரெக்கார்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து டேட்டாவை கொடுக்குது. சுவாச பாதை வந்து எந்த நிலையில படுக்கும் போது நம்மளுக்கு நல்லா திறந்திருக்கு, எந்த நிலையில, சப்போஸ் வந்து ஒருத்தர் வந்து நான் மல்லாக்க படுத்து தூங்கினா வந்து எனக்கு புரட்டை அதிகமா இருக்கு சார், நான் ஒரு கழிச்சு படுத்தா எனக்கு புரட்டை கம்மியா இருக்கு அப்படின்னு சொன்னா அது உண்மை. இடம் வளமா படுக்கும் போது வந்து புரட்டை கம்மியாகிறது வந்து ஒரு இது. அதே மாதிரி நீங்க பயன்படுத்தக்கூடிய பில்லோஸ், தலகாணி, அது பேரு சில பேருக்கு வந்து புரட்டை விட்டுறவங்களுக்கு வந்து பிளாட்டா படுத்தா படுக்கவே முடியாது, அவங்களுக்கு மூஞ்சி திணற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெட்ல வந்து தலகாணி எப்படி பின்னாடி வச்சுக்கிட்டு சாஞ்சாப்புல படுத்து உட்காந்த வாக்கிலேயே தூங்குவாங்க. பட் அதெல்லாம் வந்து என்னன்னா, ராத்திரி பூரா அப்படி உட்காந்த வாக்குல தூங்கும் போது வந்து உங்களுக்கு வந்து அது தூக்கம் வந்து சரியா கிடைக்காது. ஆனா வேற வழி இல்லை, ஏன்னா படுத்தா மூச்சு திணறல் ஏற்படும், இமிடியேட்டா சோக்கிங் வரும், அது மாதிரி. ஸோ இந்த கருவி, இந்த ஸ்லீப் ஸ்டடி பாலிசோம்னோகிராஃபிங்கிற கருவியை வச்சு இதுல வந்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத வந்து கண்டுபிடிக்கலாம். இது வந்து நீங்க எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
பொதுவா பாத்தீங்கன்னா நீங்க இப்ப வந்து நீங்க நெஞ்சக நோய் நிபுணர் பல்மனாலஜிஸ்ட் அவங்களதான் வந்து நெஞ்சு சுவாச பாதைக்கெல்லாம் வந்து அவங்கதான் வந்து இது. ஸோ அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு சார் இந்த மாதிரி குரட்டை வருதுன்னு அவங்ககிட்ட நீங்க சொன்னீங்கன்னா அவங்க வந்து சரி சார் இதுக்கு வந்து ஸ்லீப் ஸ்டடின்னு ஒன்று இருக்கு, அதை நீங்க செய்ய வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி பரிந்துரைப்பாங்க. அந்த பரிந்துரை வந்து பொதுவா பெரிய மருத்துவமனை அப்போலோ இல்ல குளோபலோ இல்ல சிஎம்சி வேலூரோ இல்ல பாண்டிச்சேரி ஜிப்மரோ இது மாதிரி பெரிய மருத்துவமனைகள்ல அவங்களே வச்சிருப்பாங்க இந்த கருவிகளை. அதுக்குன்னு வந்து அந்த கருவியை கையாளுறதுக்கு வந்து டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, அவங்க வந்து ஹாஸ்பிட்டல்லே அதை செய்வாங்க. ஆனா இந்த ஸ்லீப் ஸ்டடியை வந்து எளிய முறையில நம்ம வீட்டுக்குள்ளேயே செய்யலாம். அது எங்களை மாதிரி கம்பெனிகள் வந்து நாங்க வச்சிருக்கோம். சில டாக்டர்கள் வந்து எங்களுக்கு வந்து பரிந்துரைக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பர்சன் வந்து வந்தாரு, இவருக்கு குரட்டை இருக்கு, இந்த பிரச்சனைகள் இருக்கு, அது அளவீடு எவ்வளவுங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும், நீங்க ஸ்லீப் டயக்னோசிஸ் ஒன்று பண்ணுங்கன்னா அந்த நபருக்கு வந்து எங்க நம்பரையோ இதையோ கொடுத்தாங்கன்னா அவங்க எங்ககிட்ட பேசுறாங்க. நாங்க அவங்களுக்கு இதை பற்றி விளக்கங்கள் சொல்றோம். இது இப்படி பண்ணுவோம் சார், இரவு வந்து உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு ஸ்லீப் டெஸ்ட் பண்ணுவோம். இது வீட்டுக்குள்ளேயே வந்து ஹோம் ஸ்லீப் ஸ்டடியே பண்றோம். இந்த மாதிரி ஹோம் ஸ்லீப் ஸ்டடி பண்ணி, ஏன்னா பல பேருக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் போறது இந்த மாதிரி டெஸ்ட் எடுக்கிறதுல தயக்கங்கள் இருக்கும். முக்கியமா என்ன அப்படின்னா வேற இடத்துல போய் தூங்கினா முதல்ல தூக்கமே வராது, அப்புறம் எப்படி சார் ஸ்லீப் ஸ்டடி பண்றதுங்கிற ஒரு ஆப்ரஹென்ஷன் எல்லாருக்குமே இருக்கு. அதனால இது மாதிரி மெஷின்ஸை வச்சு வீட்டுக்குள்ளேயே வந்து டெஸ்ட் பண்ணக்கூடிய வகையில இன்னைக்கு வந்து நம்ம மருத்துவம் வந்து நிறைய முன்னேறி இருக்கு. இதெல்லாம் வந்து நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். அது எங்களுக்கு வந்து இந்த டாக்டர்கள் வந்து காது மூக்கு தொண்டை நிபுணர் வந்து அவருக்கும் வந்து இதுல வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்கு. ஏன்னா வந்து தொண்டையில தானே நம்மளுக்கு வந்து அந்த மூச்சுக்குழாய் போற பகுதி இருக்கிறதுனால அவங்களுக்கும் இதுல வந்து நிறைய, அதே மாதிரி நரம்பு வந்து ரிலாக்ஸ் ஆகிறதுனாலதான் வந்து குரட்டை ஏற்படுதுங்கிறதுனால நரம்பியல் நிபுணர்களுக்கும் இதுல இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ்ங்கிறது நிறைய இருக்கும், பலவிதமான ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. இன்சோம்னியா அப்படிங்கிறோம். இன்சோம்னியா அப்படின்னா என்ன? தூக்கமின்மை. சார் எனக்கு தூங்கவே இல்லை சார், தூங்கவே முடியறது இல்லை சார், நான் ராத்திரி பூரா கொட்ட முடிச்சிருக்கேன், இது மாதிரி பிரச்சனைகள். இதை கூட இந்த வந்து ஸ்லீப் ஸ்டடி மிஷினை வச்சு கண்டுபிடிக்கணும், அவர் ஒழுங்கா தூங்குறாரா இல்லையா அப்படிங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியும் அவர். அதனால அதுக்கு ஸ்லீப் லேட்டன்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கண்டுபிடிக்கக்கூடியது. அடுத்தது பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சோம்னாம்புலிசம், இது இரவுல தூக்கத்துல நடந்து போற வியாதி. சில பேர் சினிமா எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க, அவரு தூக்கத்துல நடந்து போய் கொலையெல்லாம் கூட பண்ணிட்டு வந்துருவாரு. பிராக்டிக்கலா அந்த அளவுக்கு நடக்கிறது இல்லை, பட் சில பேருக்கு வந்து அது இன்டென்சிவ் விசம் வந்து அந்த அளவுக்கு இருக்கு. தூக்கத்துல இது மாதிரி பலவிதமான வியாதிகள் இருக்கு. ஒரு படத்துல கூட சினிமால விஷால் வந்து திடீர்னு தூங்கிடுவாரு, அது ஒரு விதமான தூக்க வியாதி தான். சண்டை போட்டுக்கிட்டே இருப்பார், திடீர்னு அவருக்கு வந்து உறக்கம் வந்து. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. இதெல்லாம் வந்து தூக்கத்துல நிறைய பேருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, தூக்கத்துல நிறைய உளருவாங்க, வசனம் எல்லாம் பேசுவாங்க நிறைய. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கை காலெல்லாம் வந்து ஆட்டுவாங்க, சைக்கிள் ஓட்டுற மாதிரி, பைக் ஓட்டுற மாதிரி, இது மாதிரி எல்லாம் வந்து ஆக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து இந்த மிஷின்ல வந்து பிஏ வந்து பாத்தீங்கன்னா ஆடியோ வரல சார். கேக்குது, நீங்க பேசுறது கேக்குது. ஹலோ, ஒரு செகண்ட். மிஸ் அன்னபூர்ணி, ஆடியோ வருதுங்களா? ஆடியோ வருதுன்னு தான் நினைக்கிறேன். வருதா? நீங்க பேசுறது எனக்கு கேக்குது. ஓகே, இதுதான் பேசுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்லீப் ஸ்டடி மிஷின் அப்படிங்கிறது வந்து இதுல வந்து பல வகை இருக்கு. நமக்கு வந்து சிம்பிள் ஸ்லீப் ஸ்டடி, வீட்டில் பண்ணக்கூடிய ஸ்லீப் ஸ்டடி இருந்தாலே குரட்டை சம்பந்தமான விஷயங்களுக்கு அதுவே போதுமானது. மற்ற
தூக்க சம்பந்தமான வியாதிகளுக்கு வந்து ஸ்லீப் ஸ்டடி வந்து எலாபரேட் இதெல்லாம் இருக்கு. அது வந்து நம்ம இப்ப பார்க்க போறது இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. சரி, குரட்டைக்கு என்ன தீர்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மாதிரியான மிஷின்கள் தான். இதுக்கு பேர் வந்து சிபேப்னு சொல்லுவாங்க, கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே மிஷின். இந்த மிஷின் இப்படிதான் இருக்கும். ஒரு பெட் சைட்ல ஒரு மிஷின், அந்த மிஷின்ல இருந்து ஒரு ஹோஸ் பைப், ஒரு டியூப், அதனோட எண்டுல பாத்தீங்கன்னா மாஸ்க் பாத்தீங்கன்னா முகத்துல முகம், மூக்கு, வாய் ரெண்டையும் மூடுற மாதிரியான டைப் இருக்கும். அதுல வந்து பெல்ஸ் இருக்கும். அதை நம்ம வந்து இறுக்கி போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டோம்னா இந்த மிஷின் வந்து ஏர்வே வந்து விரிவாக்கி அது ப்ளோ பண்ணிக்கிட்டே இருக்கும். இதன் மூலமா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து இந்த தூக்கத்துல வந்து அந்த ஏர்வே, நம்மளுடைய மூச்சு குழாய் வந்து சுருங்காது. மூச்சு குழாய் வந்து நல்லா ஓப்பனா இருக்கும். சில பேருக்கு அது வந்து சுருங்குறனாலதான் வந்து குரட்டை ஏற்படும். ஸோ இந்த மூச்சு குழாயை சுருங்க விடாம பண்ணும். இது வந்து பாசிட்டிவ் ப்ரெஷர் அப்ளை பண்ணுது. ஸோ சுவாச தடை நீக்கும் கருவி. இதுதான் வந்து குரட்டைக்கான சரியான. இது இன்னைக்கு நேத்து இல்ல, இது கிட்டத்தட்ட வந்து 25 வருடத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு கருவிதான். ஆனா இந்த கருவியை பத்தி விழிப்புணர்வு அதிகமா இல்லாம இருந்தது. இப்போ பரவாயில்ல, நிறைய பேர் வந்து இதை பத்தி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து மாடர்ன் சயின்ஸ்ல வந்து நிறைய டெக்னாலஜி ஏற்பட்டுருச்சு, நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாரும் கூகுள் பண்றாங்க. இப்ப குரட்டைனா அதுக்கு என்ன தீர்வுன்னு போய் கூகுள் பண்ணாலே வந்து நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்குது இன்டர்நெட்ல. அதனால பல விஷயங்களை வந்து நம்மளால வந்து சுலபமா தெரிஞ்சுக்க முடியுது. அந்த காலத்துல வந்து அதுக்கான இது இல்லை. இந்த சிபேப்ங்கிற கருவி வந்து ரொம்ப வருஷமா இருக்கு. இதுதான் கோல்டு ஸ்டாண்டர்ட் ட்ரீட்மெண்ட். அதுக்கு வந்து குரட்டைக்கு வந்து பல வகையான தீர்வுகள் இருக்கலாம். சில பேர் கேட்பாங்க, சார் நான் இதெல்லாம் என்ன சார், இதெல்லாம் போய் ஒரு மிஷின்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணுமா, நான் யோகா பண்ணினா சரியாயிராதா அப்படின்னா, யோகா நீ குழந்தையில இருந்து சின்ன வயசுல இருந்தே யோகா பிராக்டிஸ் பண்ணியிருந்தே உங்களுக்கு குரட்டையே வந்திருக்காது. நான் எக்ஸசைஸ் பண்றேன், உடல் எடையை குறைக்கிறேன்னா நீ அப்பவே எடையை குறைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்திருக்காது. எடையெல்லாம் கூடி உடம்புலாம் இதான அப்புறமா மூப்பான இதுல இதெல்லாம் செய்ய முடியாத ஸ்டேஜ்ல வந்து நான் அதை செய்யறேன் இது செய்யறேன்னு சொல்றது வந்து அறியாமை. அது வந்து உங்களுக்கு கண்டிப்பா வந்து தீர்வை தராது. சிபேப் தான் வந்து இதுக்கு சரியான தீர்வுன்னு வந்து பல நிபுணர்கள் சொல்றாங்க. அது வந்து ப்ரூவ்டு. இது வந்து 25 வருஷமா வந்து பல பேரால வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த கருவி வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, நம் நுரையீரலுக்கு தேவையான காற்றை வந்து உடலுக்கு தள்ளுது. இதனால வந்து சுவாச தடையை வந்து கம்ப்ளீட்டா அதை வந்து ஸ்டாப் பண்ணுது. சுவாச தடை ஏற்படுறது இல்லை. ஏர்வே வந்து நல்ல விரிந்த நிலையில இருக்கு. ஏர்வே விரிஞ்ச நிலையில இருக்கும்போது, மூச்சு குழாய் நல்லா விரிஞ்ச நிலையில இருக்கும்போது நமக்கு உடலுக்கு தேவையான பிராணவாயு ஆக்சிஜன் நல்ல சீரா டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அதே சமயத்துல நம்ம வெளியேற்றக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, கரியமல வாயு நல்லா உடம்புல இருந்து வெளியேற்றப்படுது. இதனால நமக்கு சோர்வோ தூக்கமோ இருக்காது. அடுத்த நாள் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும். இந்த கருவியில பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி ஒரு டியூப் இருக்கு, ஹோஸ் பைப்பு. இந்த டியூபோட எண்ட்ல வந்து இப்படி மாஸ்க், இந்த மாதிரியான மாஸ்க். இது வந்து பல வகையான மாஸ்க் இருக்கு, அதை நான் காமிக்கிறேன். மூக்கு வாய்க்கு ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி, வெறும் பில்லோஸ் மட்டும் இந்த இடத்துல மட்டும் கவர் பண்ற மாதிரி, அந்த மாதிரி பல விதமான டைப்ல இருக்கு. யாருக்கு எது வந்து கம்ஃபர்டபுளோ அதை யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இது மாதிரி போட்டுக்கிட்டு இது தூங்கினேன்னா முழுமையாக வந்து குரட்டை தவிர்க்கப்படும், குரட்டையே ஏற்படாது. அதே சமயத்துல இந்த மாதிரி இந்த மிஷினை போட்டு ஒரு 6 மணி நேரமோ 7 மணி நேரமோ தூங்குறதுனால தூக்கம் ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். பகல்ல வந்து உங்களுக்கு சோர்வே இருக்காது, மூளை சுறுசுறுப்பா இயங்கும். அடுத்த நாள் வந்து நீங்க உங்களுக்கு வந்து என்னென்ன பிளான் எல்லாம் டக்கு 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 டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து எது செய்யணும்னாலும் செய்ய முடியும். சுணக்கமே ஏற்படாது, எந்த சுணக்கமும் ஏற்படாது. உங்களால வந்து சுறுசுறுப்பாகவும் இயல்பாகவும் செய்ய முடியும். சிபேப் யூஸ் பண்றவங்க வந்து சொல்ல போனா அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அடுத்த நாள் வந்து இட் இஸ் கோயிங் டு பி எ ப்ரொடக்டிவ் டே. அவங்க வந்து சிறப்பா வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறது வந்து பல விதத்துல நிரூபணமாயிருக்கு. இதுக்கு வந்து கிளினிக்கல் பேப்பர்ஸ்லாம் நிறைய பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அமெரிக்கன் அகாடமி ஆஃப் ஸ்லீப் மெடிசன் இதை பற்றி பல நிபுணர்கள் பேசியிருக்காங்க. நீங்க நெட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இதை பத்தி, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது. இந்த மாஸ்க்ன்னு பாத்தீங்க இல்லையா, அந்த ஹோஸ்பைட் மாஸ்க் இல்லை, இதுல விதவிதமான மாஸ்க்குகள் இந்த மாதிரி தான் இருக்கு. பாருங்க, மூக்குக்கு மட்டும் போட்டிருக்கிற மாதிரியான மாஸ்க். இது பாருங்க, மூக்கு வாய். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் நான் வாய் வழியா மூச்சு விடுறேன்,
மூக்கு வழியா மூச்சு இழுக்கிறேன் ஆனா வாய் வழியா மூச்சு விடுறேன் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த மாதிரி ஃபுல் ஃபேஸ் மாஸ்க் டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சிபேப் மிஷினை வந்து ஒரு ட்ரையல் எடுக்க சொல்லுவாங்க. 15 நாளோ 1 மாதமோ நீங்க எடுத்து பாருங்க, அந்த மெஷினை யூஸ் பண்ணுங்க, அது உங்களுக்கு சிக்னிஃபிகண்டா இருக்கா, எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன்படுது, அதனால வந்து உங்களுடைய குரட்டையோட அளவு குறையுதா, அதனால உங்களுக்கு வந்து அடுத்த நாள் வந்து உங்களுக்கு வந்து சோர்வு இல்லாம இருக்கா, உங்களுக்கு மாற்றம் தெரியுதா அப்படிங்கறதெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த மிஷினை நீங்க பர்மனண்டா வாங்கி யூஸ் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதுக்கு வந்து விதவிதமான இந்த மாதிரியான மாஸ்க், இது மாதிரியான சிஸ்டம்ஸ் இருக்கு. இது மூக்கை மட்டும் கவர் பண்றது, வாயை கவர் பண்றது, மூக்கு வாய், அதுல வந்து முகத்துக்கு ஏத்த மாதிரி அளவுகள் இருக்கு. ஸ்மாலு, மீடியம், வைடு, அப்புறம் லார்ஜ் இப்படின்னு. சில பேர் வந்து ரொம்ப ஒபீஸா இருப்பாங்க, அவங்க முகம் வந்து ரொம்ப சதப்பற்றோட இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு பெரிய மாஸ்க். இன்னும் கூட சில பேருக்கு சொல்ல போனா ஹெல்மெட் மாஸ்க்லாம் வருது, முகம் பூராவும் இது பண்ற மாதிரியானலாம் இருக்கு. அதெல்லாம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும். ரொம்ப சிம்பிளான மாஸ்க் இந்த மாதிரியா தான் இருக்கும். இது வந்துதான் பெரும்பாலானவங்க பயன்படுத்துறாங்க இந்த மாதிரி மாஸ்க். இது தவிர வேற என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சில பேருக்கு வந்து இந்த மாதிரி தலகாணி, இந்த மாதிரி பில்லோ வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த இடத்துல பாருங்க நடுவுல ஒரு இதை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் பில்லோ வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த முதுகு பகுதியில வந்து இந்த பில்லோ வைக்கிறதுனால இவங்க புரண்டு படுக்கிற இது வந்து மாறுது. அது மாதிரி மாறும்போது அவங்களுக்கு வந்து காற்று வந்து சீர்பட்டு அவங்களுக்கு வந்து சரியா காத்து அவங்களுக்கு உள்ள போகுது. இதனால புரட்டை தடுக்கப்படுறது உண்டு. ஆனா இதெல்லாம் வந்து சிவியரிட்டி இல்லாத ஓரளவுக்கு சாதாரணமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான சிஸ்டம் வந்து உதவும். சிவியரா இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து நிச்சயமா சிபேப் தான் யூஸ் பண்ணும். இது பாருங்க, இது வந்து வாயில இந்த மாதிரி கிளிப் மாதிரி வச்சுக்குவாங்க, இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் வைப்பாங்க. இது வச்சாங்கன்னா வாய் கொஞ்சம் அந்த இது வந்து திறந்த வாக்குல இருக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா ஏர்வே வந்து உள்ள சுருங்கிறது வந்து பாருங்க இந்த மாதிரி ஓப்பனா இருக்கும். ஏர்வே ஓப்பன் ஆகும்போது காற்று உங்களுக்கு போகும். ரெண்டாவது இதுல வந்து நான் சொன்னேன் பாத்தீங்களா, நெஞ்சக நோய் நிபுணர்கள் சொன்னேன், அதே தான் பல்மனாலஜிஸ்ட். இரண்டாவது நான் சொன்னது பாத்தீங்கன்னா இஎன்டி, காது மூக்கு தொண்டை நிபுணர்கள், இவங்களுடைய பங்கு ரொம்ப மிக பெருசு. அதே மாதிரி நியூராலஜி, நரம்பியல் நிபுணர்கள், அவங்களுடைய பங்கும் இந்த மாதிரி ஸ்லீப் அப்னியா இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அவங்களுக்கும் வந்து நிறைய இது இருக்கு, பங்கு இருக்கு. இதை தவிர வேற யாரெல்லாம் வந்து இதுல பிளே பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முகச்சீரமைப்பு நிபுணர் இருப்பாங்க, மேக்ஸிலோ ஃபேஷியல் சர்ஜன்ஸ். டென்டிஸ்ட்லயே வந்து மேக்ஸிலோ ஃபேஷியல் சர்ஜன்ஸ், அன்னப்பிளவு முகச்சீரமைப்பு எல்லாம் பண்றாங்களே, இந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்றாங்க. இந்த மாதிரி பல்லு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வாய் வந்து ஒரு மாதிரி கோணி இருக்கும், இல்ல முகம் வந்து ஒரு மாதிரி இதா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் குரட்டை இருக்கும். இப்போ அந்த மாதிரி குரட்டை ஏற்படுறவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி இந்த ஜாஸ் எல்லாம் வந்து மேண்டிபுலர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்றது உண்டு. அது மாதிரி முகச்சீரமைப்பு அறுவை சிகிச்சைன்னு உண்டு. ஸ்லோ இல்லைன்னா இந்த இஎன்டி டாக்டர்ஸே பாத்தீங்கன்னா ஒரு சர்ஜரி ஒண்ணு பண்ணுவாங்க. அந்த சர்ஜரிக்கு பேர் யூலா பேலட்டோ லாரிங்கோ பிளாஸ்டின் பேரு. நீங்க பாத்தீங்க இல்லையா, நம்ம வந்து ஒரு படத்துல காமிச்சேன் அவங்களுக்கு, அந்த நாக்குடைய அடிப்பகுதி மறுபடியும் காமிக்கிறேன். இந்த ஸ்லைடு பாத்தீங்கன்னா பாருங்க, இந்த நாக்குடைய இதுல பாருங்க, இந்த நாக்கு முழுக்க முழுக்க இது தெரியாம மூடி இருக்கு இல்லையா. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வந்து சர்ஜரி பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு பேர் பாத்தீங்கன்னா, அந்த சாஃப்ட் பேலட் இருக்கிற இடத்துக்கு கீழே இருக்கிற பேர் யூலான்னு பேரு. அந்த யூலோ பேலட்டோ லாரிங்கோ பிளாஸ்டி அப்படிங்கிற ஒரு சர்ஜரி, இது வந்து ஒரு சிம்பிள் சர்ஜரி தான். இத வந்து லேசர் மூலமா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்னும் வேறு வகைகள் இருக்கு, ஸ்கோப் மூலமா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. பண்ணி வந்து அதிகப்படியான அந்த சதை இருக்கிற இதை வந்து செரேட் பண்ணி எடுத்துருவாங்க. அதனால என்ன ஆகும் அப்படின்னா ஏர்வே வந்து கிளியர் ஆகும். ஆனால் இது வந்து மைல்டு அப்னியா இருக்கிறவங்களுக்கு இது வந்து பொருந்தும். சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து சிவியரா ஸ்லீப் அப்னியா இருக்கு, இல்ல இந்த மாதிரி குரட்டை வியாதி இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இது எந்த விதத்துலயும் பயன்பட போறது இல்லை. அவங்க சர்ஜரி பண்ண உடனே இல்ல சார் எனக்கு வந்து சர்ஜரி பண்றேன் அதனால எனக்கு வந்து மிஷின் எல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா
அது வந்து எகெயின் வந்து அந்த சதை வந்து மறுபடியும் வளர்ந்துரும், இல்லைன்னா வந்து அந்த இது ரெக்கரன்ஸ் வந்து மறுபடியும் இருக்கும் அப்படிங்கிறது தான் காது மூக்கு தொண்டை நிபுணர்களே வந்து இதை வந்து வெளிப்படையா சொல்றாங்க, அவங்களே ஒத்துக்கிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனை வந்தது, அது மாதிரி திருப்பி வளர்ச்சி இருந்ததுன்னா நீங்க சிபாப் தான் சொல்லி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பெரும்பாலானவங்க சொல்றாங்க. அதனால சிபாப்ங்கிறது தான் கண்டினியூஸ் பாசிட்டிவ் ஏர்வே ப்ரெஷருங்கிறது தான் குரட்டைக்கு வந்து மிக சரியான தீர்வு அப்படிங்கிறது இதுவரையில் நிரூபிக்கப்பட்டது. இது இல்லாம பாத்தீங்கன்னா இந்த அன்னப்பிளவு சர்ஜரி, நான் சொன்னேன் இல்லையா, முக சீரமைப்பு சர்ஜரி பண்ணும்போது இந்த மேண்டிபுலர் அட்ஜஸ்ட்மெண்ட், ஜாஸை வந்து கொஞ்சம் முன்னாடி நீட்டி இது மாதிரி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி முக சீரமைப்பு பண்ணுவாங்க. அதன் மூலமா வந்து சில பேருக்கு வந்து அந்த சுவாச பாதை வந்து அந்த தடை இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகி ஏர்வே வந்து பெருசாகும். அதன் மூலமா அவங்களுக்கு அந்த குரட்டை பிரச்சனை தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது இல்லாம நான் சொன்ன மாதிரி இந்த தலகாணி அது மாதிரி வந்து அந்த ஓரல் கருவிகள் இந்த மாதிரி விஷயத்தை வச்சியும் இதை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறது தான். இது வரைக்கும் நான் இதை பற்றி குரட்டை பத்தி உங்களுக்கு சொன்ன விளக்கங்கள் உங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ஏதாவது இதுல சந்தேகங்கள் இருந்தா எதுனாலும் நான் வந்து உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி வைக்கிறேன். நன்றி. தேங்க்யூ மிஸ்டர் சதீஷ் குமார். நல்ல தெளிவா எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஸ்லைடோட நல்லா விளக்கமா சொன்னீங்க. இதை கேட்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதை கேட்க தவிர்ந்தவங்களுக்கு அவங்க இந்த மாதிரியான ஒரு பெரிய நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை அவங்க இழந்துட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எனவே ரொம்ப மகிழ்ச்சி. உங்க அப்பாவுக்கு இதுல பெருமை. ஏன்னா அவர்கிட்ட நான் இதுல நெகோசியேட் பண்ணி உங்களை பேச வைக்கிறதுக்கு ஒரு மாசமா ட்ரை பண்ணேன். ஒத்துழைப்பு வந்து நீங்க எங்களோட ஷேர் பண்ணதுக்கு உங்களுக்கும் உங்க அப்பாவுக்கும் இந்த குழுவின் சார்பாக முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு கேள்விதான். இதுல வந்து ஏஜ், அதாவது எந்த வயசுல இருக்கிறவங்களுக்கு பொதுவா வருது, அதாவது சிறு வயசு, நடு வயசு, மூத்தவர்கள் அந்த மாதிரி இருக்கா அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. மற்றவங்க கேட்பாங்க. எல்லா வகையான வயதுலயும் வந்து குரட்டை ஏற்படலாம் சார். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கூட வந்து குரட்டை இருக்கு. ஆனா ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு குரட்டை விடுறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னா அடினாய்டுன்றது டான்சில் சொல்றோம் இல்லையா, டான்சில்ஸ் ஆபரேஷன் நிறைய பேர் பண்றாங்க. அது செஞ்சாலே சரியா ஆயிடும் பல பேருக்கு. சில பேருக்கு அந்த அடினாய்டு சதப்பற்று இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து தூக்கத்துல வந்து இந்த குரட்டையை ஏற்படுறதுக்கான காரணம் இருக்கலாம். இது குழந்தைகளுக்கு உண்டு. ஆனா பொதுவா வந்து ஒரு 30 கிலோவுக்கு மேல இருக்கிறவங்க அவங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு சில பேர் ஒரு 14-15 வயசுலயே வந்து நிறைய குரட்டை வருவாங்க. அது ஏன்னா அந்த பையன் வந்து ரொம்ப ஒபீஸா இருப்பான். அது மாதிரி அவங்க உடல் எடை வந்து ரொம்ப பருமனா இருக்கிறதா, ஜங்க் ஃபுட் சாப்பிடுறாங்க, பல விதமான இன்னைக்கு வந்து நல்ல உணவு முறைகள் இல்லை. எல்லாமே வந்து இப்ப பாலிஷ் அரிசி சாப்பிட ஆரம்பிச்சுட்டோம். அதுல இருந்து நம்மளுடைய உடல்நிலையை வந்து பல மாற்றங்களை சந்திக்குது. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைங்க சாப்பிடுறது வந்து ஆரோக்கியமான ஃபுட்டா இருந்தாங்கன்னா அது பெரிய கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சீக்கிரமா வந்து ஒபீஸ் ஆயிடுறாங்க. அவங்க வந்து உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாயிடுது. அந்த மாதிரி ஏற்படும் போது அவங்களுக்கு நேச்சுரலா வந்து குரட்டை ஏற்படுறதுக்கான காரணங்கள் எங்கள்கிட்ட நிறைய கேஸ் வருது. 10 வயசு, 12 வயசு, 13 வயசு, 14 வயசு இது மாதிரி சில்ட்ரன் எல்லாம் வந்து சார் குரட்டை இருக்கு, என் பையன் பயங்கரமா குரட்டை விடுறான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பையனோட எடையை பாத்தீங்கன்னா 68 கேஜி, 80 கேஜி. அந்த வயசுல அவ்வளவு எடை வந்து ரொம்ப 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 அது வந்து நல்லது இல்லை. அது வந்து இளைய தலைமுறை வந்து இதை வந்து அவசியம் வந்து இது பண்ணணும். எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது எவ்வளவு தேவை, அது எல்லா விஷயத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அது பட் வந்து வயசானவங்களுக்கு அப்படிங்கும் போது எல்லா ஏஜ்லயும் இருக்கும். சில பேருக்கு வந்து ஏஜ் மூப்புனாலையும் ஏற்படலாம். பாத்தீங்கன்னா வயோதிகம் காரணமாகவும் அவங்களுடைய நரம்புகள் தளர்ச்சி அடையும் போது அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான காரணங்கள் இருக்கு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா அடுத்தவங்க யாராவது கேள்வி கேட்பாங்க சார், அதனால அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, அவ்வளவுதான். ஏன்னா ஒருத்தருக்கு சார் யாருக்காவது சந்தேகம் இருந்தா. தேங்க்யூ. சதீஷ்குமார் சார், ஜம்புநாதன் பேசுறேங்க. வணக்கம் சார், சொல்லுங்க. வணக்கம் சார், நல்லா அருமையா பேசுனீங்க. நன்றி. நிறைய இதை பத்தி சொல்யூஷன்ஸ் சொன்னீங்க.
இதோட காஸ்ட் என்ன வரும், இதோட செலவு என்ன வரும் அப்படிங்கறத பத்தி ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் சார். இதோட காஸ்ட் இப்போ இந்த சிபேப் அப்படிங்கிற மெஷின் வந்து பாத்தீங்கன்னா சுலபமா மார்க்கெட்ல கிடைக்குது நிறைய இடங்கள்ல. இது பாத்தீங்கன்னா ஒரு 30,000 இருந்து 60,000 வரைக்கும் இதனுடைய விலை இருக்கு. இந்த மிஷின்ஸோடைய விலைகள். அந்த மிஷினை வந்து நீங்க அதாவது அதுக்குண்டான மாஸ்க் எல்லா விஷயங்களும் சேர்ந்து கிடைக்குதுங்க. அது மாதிரி வந்து இந்த ஸ்லீப் ஸ்டடிங்கிற இந்த டயக்னாசிஸ் செஞ்சுக்கிறதுக்கு வந்து கம்பெனி டு கம்பெனி அது டிஃபர் ஆகுது. சார்ஜஸ் அது 5,000 இருந்து 6,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு அதுக்கான இது இருக்கும். இந்த டயக்னாசிஸ் பண்ணிட்டு தான் இது வந்து உங்களுக்கு சிபாப்ங்கிற மிஷின் தேவையா அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணும். ஆனா இது எதையும் செய்யறதுக்கு மருத்துவ நிபுணர்களுடைய ஆலோசனை வேணும். நிச்சயமா மருத்துவ நிபுணர்களோட ஆலோசனை இல்லாம நேரடியா சதீஷ்குமார் தான் இதெல்லாம் கரெக்டா பேசுறாரு, அவர்கிட்டயே பேசி எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா அது தவறு. ஏன்னா சதீஷ்குமார்ங்கிறவர் வந்து இது மாதிரியான கருவிகள் வந்து இது பண்றதுனாலே எனக்கு இருக்கக்கூடிய இது விஷயமா எனக்கு இருக்கக்கூடிய நாலேஜை வச்சுதான் நான் பேசுறேனே தவிர நிச்சயமா வந்து கிளினிக்கலா வந்து இது எவாலுவேட் பண்ணணும்னா ஒரு டாக்டருடைய இன்டர்பிரேஷன் நிச்சயமா வேணும். அதனால வந்து ஒரு மருத்துவர்னா முக்கியமா நெஞ்சக நோய் நிபுணர்கள், பல்மனாலஜிஸ்ட், அதே மாதிரி ENT. தேங்க்யூ சார். அடுத்து இந்த பட்ஜெட் அவர் கேட்ட கேள்விக்கு நீங்க சரியான விளக்கம் சொல்லிட்டீங்க. அடுத்த கேள்வி யாராவது கேட்கறவங்க சொல்லலாம். வேற யாருக்கும் எதுவும் யாருக்கும் சந்தேகம் இல்லைன்னா கேட்கணும்ன்றது இல்லை. அவர் எல்லாருக்குமே விளக்கமா சொல்லிட்டாரு. மிஸ்டர் ஜம்புநாதன் கேட்டது வந்து அந்த கருவியை வந்து மருத்துவர் மனையிலேயே போயிட்டு நம்ம ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு வச்சுட்டா செலவு குறைவா இல்ல மருத்துவமனையில வைக்கிறது இல்ல. ஒரு மருத்துவ நிபுணரோட ஆலோசனை வாங்கிக்கிட்டு இந்த கருவியை யூஸ் பண்றத பத்தி நீங்க அவர்கிட்ட வந்து கன்சென்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா எங்களை மாதிரி ஆளுங்களை அணுகலாம். இல்ல நிறைய பேர் இருக்காங்க இதுக்கு. அவர் மருத்துவரே சொல்லுவாரு, அவருக்கே தெரியும், அவரே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவார். அந்த மாதிரி சொல்றவங்கள்ட்ட நீங்க போய் கேட்டுக்கலாம். தேங்க்யூ சார். வேற யாராவது கேட்கல? யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன கேட்கறதுன்னு தெரியாம அப்படியே யோசனை பண்ணாதீங்க, கேட்கறதுன்னா கேளுங்க. சார் அனைவருக்கும் வணக்கம் சார். மிக அருமையான ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. இது அனைவருடைய ஃபேமிலியிலையும் அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வு தான். இருந்தாலும் இப்படி ஒரு தீர்வு இருந்தும் கூட நமக்கு தெரிய நிறைய நண்பர்கள் கொரட்டை விட்டு தொந்தரவு கொடுக்குறாங்களே ஒழிய இதுக்கான சரியான மருத்துவத்தை எடுத்து அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு முயற்சி பண்ற மாதிரி தெரியல. இருந்தாலும் இந்த இது வந்து ஒரு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. மிக்க நன்றிங்க சார். ரொம்ப நன்றி சார். இன்ஜினியர் சார், தேங்க்யூ. we can share with our friends. இந்த மாதிரி ஒரு இருக்குன்றத நம்ம கலந்துக்காத நண்பர்களுக்கு நம்ம தெரிவிக்கலாம். அடுத்தது வேற யாராவது சொல்லுங்க. சார் நாராயணன் சார் என்ன சொல்றாரு? என்ன யோசனை பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. என்ன மாதிரி கேள்வி கேட்கலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்க யோசனை பண்ணி முடியறதுக்குள்ள நம்ம காலம் நிறைவேறணும். நான் ரொம்ப தெளிவா சொல்லிட்டேனா இல்லைன்னா ரொம்ப தெளிவா விளக்கம் சொல்லிட்டேனோ? இல்ல, நிறைய சொல்லிட்டீங்க. அதனாலதான் நான் வந்து we are appreciating your presentation. தமிழ்ல அது இந்த மாதிரி இதை விட விளக்கமா யாராலையும் சொல்ல முடியாது. இவ்வளவு இது வந்து ரொம்ப நாளமா இருக்கு. ஒருத்தருக்கு கரெக்டா இருக்கிறவங்க வந்து நிம்மதியா தூங்குற மாதிரி இருப்பாங்க, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தூக்கம் கெடும். இது நிறைய நம்ம குறிப்பா இந்த கல்யாண வீடுகள் அந்த மாதிரி இடத்துல போய் பிரைவசி இல்லாத இடத்துல போய் தூங்கும் பொழுது ஒரு 4 பேர் 5 பேரோட தூங்கும் பொழுதுதான் இதனுடைய சிக்கல் நிறைய தெரியும். அன்னைக்கு ராத்திரி பூரா தூங்க முடியாத மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். தனியா பிரைவசியோட இருக்கிறவங்களுக்கு வந்து யாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஆனா இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு நண்பர்களோட சேரும் பொழுது இந்த மாதிரி இது அன்அவாய்டபிள் சர்க்கம்ஸ்டன்ஸ்ல வரும் பொழுது
அவங்கதான் சொல்லுவாங்க காலையில ஏப்பா இப்படி என்ன தூக்கத்தை கெடுத்துட்டே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. இதுக்கு மாற்று வழியையும் நீங்க நிறைய சொல்லிட்டீங்க. அது ஆரம்பத்துல இருந்தே நாம வந்து இதை கூட இருக்கிறவங்க இதை உணர்றவங்க வெக்கப்படாம போயிட்டு இஎன்டி அந்த மாதிரி நீங்க பல்மனாலஜி இப்ப இந்த மாதிரி நியூரோ இவங்கள்ட்ட எல்லாம் கன்சல்ட் பண்ணிட்டு தடுப்பு நடவடிக்கைக்கு நாம முயற்சி பண்ணணும். இதுதான் இல்ல இதனுடைய அதான் அது ஏன்னா இது வெக்கப்படுற சமாச்சாரம் இல்ல. தூக்கம் வந்து 2 பேருக்கும் கெடுதல் வருது. அது அதனால வந்து இதை நம்ம குழந்தைங்க கொரட்டை விட்டா பெற்றோர்களுக்கு பிரச்சனை, பெற்றோர்கள் கொரட்டை விட்டா குழந்தைங்களுக்கு பிரச்சனை. விவாகரத்து வரைக்கும் போயிடுது சார் நிறைய குடும்பத்துல. இதுல வந்து சைடு எஃபெக்ட் நிறைய இருக்குதுங்க. அதனால நாங்க இப்ப உங்களுக்கு வந்து நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிமான்ஸ்ல வந்து இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் வந்து இது 34வது நிகழ்ச்சி ரொம்ப சூப்பரா அமைஞ்சு போனது. இதுவரையில பல மருத்துவர்கள் பல சமூக ஆர்வலர்கள் எல்லாரும் இதுல கலந்துகிட்டு நிறைய வங்கி அலுவலர்கள் பொறியாளர்கள் இந்த மாதிரி நிறைய 34வது நிகழ்ச்சி வந்து நீங்க கலந்துகிட்டது எங்கள் குழுவின் சார்பாகவும் நிமான்ஸ்ல ஜீரியாட்ரிக் டிவிஷன்ல இந்த மூத்தோர்கள் நல பிரிவின் அந்த நிர்வாக குழுவின் சார்பாகவும் மிஸ்ஸஸ் அன்னபூரணி அவர்களுக்கும் நம்முடைய குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த கலந்து கொண்ட மூத்தோர்கள் அனைவருக்கும் இந்த குழுவின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.